வணக்கம். நாங்கள் பிள்ளைகள் இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். அதாவது இலங்கையினுடைய பிரசித்தி பெற்று காணப்படுகின்ற ஒரு நீர்வீழ்ச்சியை நோக்கி, அதாவது நுவரெலியா பிரதேசத்தில் காணப்படுகின்ற பொம்ரella என்ற இடத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அழகான வியூஸாக இருக்கும். அதே போல் நீங்களும் இந்த இடத்தை போயிட்டு பார்த்து மகிழலாம். இப்போ நாங்கள் ஒரு காட்டு அமைப்பின் உள்ள ஒரு இடத்தினூடாக போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த இடத்தை நீங்கள் போய்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அழகான காட்சிகளையும் கண்டு ரசிக்கலாம். சரி, வாங்க இப்போ ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். வாங்க. இதான் பிள்ளைகள் bomrella நாங்கள் செல்லக்கூடிய அந்த வழி. இது ஆரம்ப இடமாக இருக்குது. இது ஆரம்ப இடத்துல மிகவும் அழகாக காட்சி தரும். அதாவது நதிகள் செல்கிற அழகு, ஆரம்ப உயரத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சி பாருங்கள் அமையப்பட்டிருக்கு. கீழே நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். bomrella என்று எழுதியிருக்காங்க. இதை நீங்கள் எங்கே பார்க்கலான்னு சொன்னால், அதாவது நுவரெலியாவிலிருந்து வெளிமட பாதையினூடாக வரும் பொழுது ஒரு ரோடு இடையில் போகுது. அதாவது எங்களோட பொரகஸ் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தினூடாக போனீங்கன்னா அது பார்க்கலாம். இப்போ உள்ளால் போய் கொண்டிருக்கிறேன். உள்ளால் போயிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாருங்கள் எப்படி அமைப்பாக காணப்படுகின்றது. இருண்ட காடாக இருக்கும். எங்களுக்கும் மிகவும் ஆசையாக இருக்கும். அற்புதமாக காணப்படும். இதில் ஒவ்வொரு இடங்களும் எங்களுக்கு பார்த்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளுக்கு ஒவ்வொரு இடங்களையும் போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சின்ன சின்ன பிராணிகள், அதே போல் குருவிகள், இலைகள், மரங்கள், இப்படி நிறைய வகைகளையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். சரி, வாங்க பார்ப்போம். இந்த பாருங்கள், இது ஒரு அழகான சீனாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் ஆரம்ப இல்லை. ஆரம்பத்தில் மேலே மேலே போகும்போது தான் இடங்கள் இருக்குது. சரி, வாங்க. சரி, வாங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அதாவது நீர்வீழ்ச்சியினுடைய உட்பக்கமாக அமையக்கூடிய பெரிய பகுதியை பார்க்க போகிறோம். கொஞ்சம் உள்ளால் நான் போயிட்டேன். இதுக்குள்ளே போய் கொண்டு இருக்கும் போது மேலே இன்னும் அழகான இடத்தை பார்க்கலாம். வாங்க, தொடர்ச்சியாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கும்போது நீட்டாக அந்த பெரிய அழகிய இடத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட பாகுபலியில் காணப்படுகின்ற அந்த ஒரு அமைப்பை போல் அந்த நீர்வீழ்ச்சி காணப்படும். சரி, வாங்க, உங்களை அங்கே அழைத்து சென்று காட்டுறேன். வாங்க போவோம்.
இப்பொழுது நாங்கள் அந்த அழகிய நீர்வீழ்ச்சியினுடைய எல்லை அடைஞ்சிட்டோம். பாருங்கள், மிக மிக அழகான பிரம்மாண்டமான ஒரு இடமா இருக்கும். மிகவும் ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி, அருவிகள் மிக இனிமையாக இருக்குது. இதை நீங்கள் கண்டு மகிழுங்கள். Oh, நன்றி மாணவர்களே, இந்த வீடியோ நீங்கள் வடிவாக பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு நான் இடத்துக்கு போகும் பொழுது உங்களை அங்கு நான் அழைத்து நேரடியாக சென்று காட்டுவதைப் போல உங்களுக்கு நான் பதிவு செய்து காட்டுகின்றேன். இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆசான் கோபி. வாழ்த்துக்கள்.